என்னமாம்மா சோகமாக இருக்கீங்க? போன ட்ரிப்பு நகை 3 பவன் சீராக செஞ்சாங்க. இப்போ நான் செய்ய போனால் 3 பவன் தங்கம் விற்கிற விலைக்கு 4 லட்சத்துக்கு மேலே போயிட மாட்டேங்குதா? அதான் பிரச்சனையாமா? ஆமாம்ப்பா, கல்யாணத்தில் மாமா வீட்டு சீதனம் நல்லபடியாக செய்யணும். ஆனால் செலவு கையை மீறி போயிட மாட்டிருக்குன்னு பயமாக இருக்குதுப்பா. கவலை விடுங்க மாமா. எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல மாமன் வீட்டு சீதனத்துக்கு சூப்பரான ஆஃபர் போட்டுருக்காங்க. அப்படியாப்பா? அது இங்கே மாமன் வீட்டு சீதனம் வாங்க போறீங்களா? அப்ப உங்களுக்காக தான் நம்ம சொல்லுவது ரூபாவின் பிரம்மாண்டமான டும் டும் ஆஃபர் மலை. மாமன் வீட்டு சீதனத்துக்கு தேவையான 32 இன்ச் LED டிவி, 180 லிட்டர் ஃப்ரிட்ஜ், 7 கிலோ செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின், இந்த 3 முக்கியமான பொருட்களும் ஒரே சீதன காம்போவில். இதன் விலை வெறும் 33,333 ரூபாய் மட்டுமே. மாமன் வீட்டு சீதனத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களும் ஒரே இடத்தில் ஒரே காம்போவில் அசத்தலான விலையில் வாங்குவதற்கு சரியான இடம் நம்ம சூலூர் துருபா தான். சூலூர் துருபா எலக்ட்ரானிக்ஸ், பர்னிச்சர் மற்றும் பாத்திரங்கள். சூலூர் KMCH மெகா அருகில் சூலூர்.